ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரதிபா சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இந்த மழை காலத்தில் நம்ம 10-15 நாளைக்கு தேவையான சாம்பார் பொடி அரைக்க போகிறேன். அதுக்கு 1 கப் மல்லி விதை, அதாவது தனியா எடுத்திருக்கேன். ஒரு 10 காஞ்ச மிளகாயும் ஒரு 5 காஷ்மீரி மிளகாயும் எடுத்திருக்கேன். இந்த காஷ்மீரி மிளகாய் கலர் கொடுக்கும். ஒரு 3 விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். மஞ்சளை தட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மல்லி விதையை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துடலாம். இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறனால நம்ம வெயிலில் காய வைக்க முடியாது. அதோட ஈரப்பதம் போகிற மாதிரி லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா நல்லா கையால் அழுத்தினோன்னா உடையணும். அடுத்து காஞ்ச மிளகாவை குட்டி குட்டியாக நான் சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் புழுங்கல் அரிசி, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது எல்லாத்தையும் லைட்டாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சிம்லே வச்சுட்டு லைட்டாக நம்ம வறுத்துடலாம். நம்ம நிறைய குவான்டிட்டி சேர்த்து அரைக்கும்போது நிறையா சேர்ப்போம். கம்மியான அளவில் சேர்க்கும்போது இந்த அளவில் நீங்கள் கரெக்டாக சேர்த்து அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 கொத்து கருவேப்பிலை, இதை நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி வறுத்துக்கலாம். இது கூடவே 1 கட்டி பெருங்காயம், இதையும் தனியாக கொஞ்சமாக வறுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் மட்டும் நீங்கள் தட்டி எடுத்துக்கணும். நீங்கள் மஞ்சள் இந்த மாதிரி கிழங்கா சேர்க்கலனா மஞ்சள் பொடியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு அதை நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கும்போது ரொம்ப நைஸாக அரைச்சி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டிலே அரைக்கிறனால அந்த அளவுக்கு நைஸாக இருக்காது. பட் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் மட்டும் இல்லை, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்பு, எல்லா குழம்புக்குமே நம்ம இதே மசாலாவை யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த மசாலா ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஆற வச்சுட்டு ஈரம் இல்லாத ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டுட்டு யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி சாம்பார் பொடி, மட்டன் மசாலா இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலுடன். நன்றி.